தந்தை, மைந்தர், தூய் ஆவியாரின் திருப்பெயருக்கே மாட்சிமை உண்டாவதாக. ஆமேன். அன்புக்குரிய இறைமக்களே, இந்த காணொளி வழியாக இந்த வழிபாட்டில் இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த வழிபாட்டுக்கு ஆரம்பமாக நாம் அனைவரும் இறைவேண்டல் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமானவரே, இந்த மனமகிழ்ச்சியான ஓய்வு நாளின் காலை வேலைக்காக நன்றியோடு கூடமை துதிக்கிறோம், போற்றுகிறோம். ஆண்டவரே, கடந்த வாரம் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்தீர், பராமரித்தீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபையினாலே நீர் எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு கூர்ந்துள்ளீர். அந்த அன்பின் நிமித்தமாக ஆண்டவரே, பாவிகளாகிய எங்களை மீட்கும் பொருட்டு உம்முடைய ஒரே பேரான மைந்தனை இந்த உலகத்துக்கு தந்தீர். அனைவரும் அன்பிலே ஒன்றித்திருந்து கடவுளை வெளிப்படுத்த வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். ஆண்டவரே, அப்படிப்பட்ட அன்பிலே நாங்கள் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு ஆண்டவருடைய திருப்பெயரை மாட்சிப்படுத்த நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக. இப்பொழுதும் இந்த வழிபாட்டிலே நாங்கள் காணொளியின் வழியாக இணைந்து ஆண்டவரை மாட்சிப்படுத்த இந்த ஒரு வாய்ப்பை நீர் கொடுத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். இந்த வழிபாட்டையும் உம்முடைய திருக்கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். தொடக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய அருளும் ஆற்றலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்திட்டோம். உம்முடைய வார்த்தைகளின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய வார்த்தைகளின் வழியாக எங்கள் வாழ்வை நாங்கள் சீர்படுத்திக் கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டிக் கொள்ளுகிறோம் கடவுளே, ஆமேன். நாம் அனைவரும் இணைந்து பாமாலைகளுள் 361வது பாடலை நாம் பாடுவோம். ஒப்பில்லாத திவ்ய அன்பு என்ற பாடலை அனைவரும் சேர்ந்து பாடுவோம். பாமாலை எண் 361.
நாம் கடவுளை வழிபடுவோம். கடவுள் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளிடமிருந்தும் மைந்தராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். மூவொரு கடவுளை போற்றுவோம். சேனைகளின் கடவுளாகிய கர்த்தரே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கின்றன. உன்னதத்திலே ஓசன்னா. கர்த்தரின் நாமத்தினாலே வந்தவரும் வருகிறவருமானவர் சொஸ்தரிக்கப்பட்டவர். உன்னதத்திலே ஓசன்னா. கடவுளே நீர் பரிசுத்தர். கடவுளே நீர் பரிசுத்தர். சர்வ வல்லவரே நீர் பரிசுத்தர். சர்வ வல்லவரே நீர் பரிசுத்தர். சாவாமை உடையவரே நீர் பரிசுத்தர். சாவாமை உடையவரே நீர் பரிசுத்தர். ஆண்டவரே, எங்களுக்காக சிலுவையில் அறையுண்ட எங்கள் மீட்பரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்களுக்காக சிறந்த எங்கள் மீட்பரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாராகிய ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களையும் வழிபாட்டையும் ஏற்றுக்கொண்டு எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவரே, எங்கள் மேல் மனதுருகி எங்கள் மேல் கிருபையாயிரும். நாம் நமது பாவங்களை உணர்ந்து கடவுளிடத்தில் திரும்புவோம். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மையே நாம் வஞ்சிக்கிறவர்களாவோம். நமக்குள் உண்மை இல்லை. நமது பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எவ்வித அநீதமும் நீங்க நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நம்பத்தக்கவரும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நான் எழுந்து என் தகப்பனிடத்துக்கு போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமது பார்வையிலும் பாவம் செய்தேன். இனி உம்முடைய மகன் மகள் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரரல்லர். உம்முடைய கூலிக்காரரில் ஒருவராக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன். கடவுள் ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. மனம் திரும்பி சுவிசேஷத்தில் நம்பிக்கை வையுங்கள். நமது பலவீனங்களுக்காக பரிதபிக்க முடியாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாத பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். நாம் அமைதியாக நம்முடைய பாவ குற்றங்களை நாம் உணர்ந்து பார்ப்போம். கடவுளுக்கு எதிராக, உடன் படைப்புகளுக்கு எதிராக, உறவுகளுக்கு எதிராக, திருச்சபைக்கு எதிராக சொல்லினாலோ செயலினாலோ சிந்தனையினாலோ நாம் குற்றம் இழைத்திருப்போமே. ஆனால் இந்த வேளையிலே நாம் நமது குற்றங்களை கடவுளிடத்தில் அறிக்கை செய்வோம். எத்தனை சோதுகள், எத்தனை வாதுகள், எத்தனை தீதுகளோ, எத்தனை சோதுகள், எத்தனை வாதுகள், எத்தனை தீதுகளோ, ஏனதத்தனே என் பிழை அத்தனையும் போரு தாண்டருளும் கோவே. ஐயா நான் பாவி, என்னை ஆளும் தயாபரனே, என்னை ஆளும் தயாபரனே. வல்லமையும் மிகுந்த இரக்கமுள்ள ஆண்டவர் மன்னிப்பையும் பாவ நிவர்த்தியும் நமக்கு கட்டளையிட்டருளி வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கான காலத்தையும் தமது பரிசுத்த ஆவியின் கிருபையையும் தேற்றுதலையும் தந்தருள்வாராக. ஆமென். ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் நாமம் துதிக்கப்படுவதாக. திருமறை பாடங்கள் நாம் படிக்க கேட்போம். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் உபாகமம் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 to 10 முடியும்.
இஸ்ரவேலரே, நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கும் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் நீங்கள் பிரவேசித்து அதை சுதந்திரித்து கொள்ளும்படிக்கும் நீங்கள் கைக்கொள்வதற்கு நான் உங்களுக்கு போதிக்கிற கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடு நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம். பாகால் பேயோரின் நிமித்தம் கர்த்தர் செய்ததை உங்கள் கண்கள் கண்டிருக்கிறது. பாகால் பேயோரை பின்பற்றின மனிதரையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இராதபடிக்கு அழித்து போட்டார். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்ட நீங்கள் எல்லோரும் இந்நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கிறீர்கள். நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படி பிரவேசிக்கும் தேசத்தில் நீங்கள் கைக்கொள்ளும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கற்பித்தபடியே நான் உங்களுக்கு கட்டளைகளையும் நியாயங்களையும் போதித்தேன். ஆகையால் அவைகளை கைக்கொண்டு நடவுங்கள். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் இதுவே உங்களுக்கு ஞானமும் விவேகமும் இருக்கும். இவர்கள் இந்த கட்டளைகளை எல்லாம் கேட்டு இந்த பெரிய ஜாதியே ஞானமும் விவேகமும் உள்ள ஜனங்கள் என்பார்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? இந்நாளில் நான் உங்களுக்கு விதிக்கிற இந்த நியாயப்பிரமாணம் முழுமைக்கும் ஒத்த இவ்வளவு நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிறது வேறே பெரிய ஜாதியும் எது? ஓரேபிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கும்போது கர்த்தர் எங்களை நோக்கி ஜனங்களை என்னிடத்தில் கூடி வரச் செய்து என் வார்த்தைகளை அவர்களுக்கு கேட்கும்படி பண்ணுவேன். அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளிலே உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாய் இருந்து உன் ஆத்மாவை சாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய் என்பதே வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பாடம் வாசித்தாயிற்று. தேவனே முக்கிய மகிமை உண்டாதாக. வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட சுவிசேஷ வேத பாடம் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 17 வரை. யோவான் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 17 வரை. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்று என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன் என்பதே. வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட சுவிசேஷ வேத பாடம் வாசித்து முடிந்தாயிற்று. கிறிஸ்துவே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும்
உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. காணொளி காட்சி வழியாக உங்களோடு இந்த வழிபாட்டிலே இணைந்திருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் நம் அனைவரோடும் இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு அருளுகின்ற இறைவாக்கு அது உபாகமம் புத்தகம் 4ஆம் அத்தியாயம் 7ஆம் வாக்கியம். உபாகமம் 4:7ஆம் வாக்கியம். நாம் குரல் எழுப்பும் போது எல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? நாம் குரல் எழுப்பும் போது எல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். நாமும் கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை இத்திருவாக்கியத்தின் வழியாக நாம் உறுதி செய்து கொள்ளலாம். ஏனென்றால் நாம் எப்போதையெல்லாம் கடவுளை நோக்கி அபய குரல் எழுப்புகிறோமோ அப்போதையெல்லாம் இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இம்மானுவேலர் நம்மை ஆற்றி தேற்றி வழிநடத்துகிறார். குறிப்பாக இந்த கொடிய தொற்று காலத்திலே நமக்கு அச்சமும் திகிலும் நம்மை பிடிக்கிற போதெல்லாம் நாம் இறைவா, ஆண்டவரே என்று நாம் அவரை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆற்றல் படுத்தி தொடர்ந்து நாம் நம்முடைய வாழ்விலே முன்னேறி செல்ல நமக்கு அருள் புரிகிறார். நாம் இன்றைய நாளிலே சிந்திக்கும்படியாக நமக்கு தரப்பட்டிருக்கின்ற செம்பொருள் அன்பில் ஒன்றித்திருங்கள் என்கின்ற செம்பொருள், யுனைடெட் இன் லவ். திருமறையிலே 3 பதங்கள், 3 சொற்கள் அன்பை பற்றி விளக்குகிறது. கிரேக்க பாரம்பரியத்திலே 3 சொற்கள் இருக்கிறது. ஒன்று பிலோ என்கின்ற சொல், மற்றொன்று இராஸ் என்கிற சொல், மூன்றாவது அகாப்பே என்கின்ற சொல். இந்த முதல் சொல் பிலோ என்பது சாதாரண ஒரு அன்பு நிலையை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அது உலக மக்கள் எல்லாரும் செலுத்துகின்ற ஒரு அன்பை போல, பொருட்கள் மீதும் மற்றவைகள் மீதும் செலுத்துகிற அன்பை போன்ற ஒரு சொல். இரண்டாவது சொல் மோகத்தால், காமத்தால் வருகின்ற அன்பை பற்றி சொல்லுகின்ற சொல், இராஸ், எராட்டிக் லவ் என்று சொல்லுகிறார்களே, அத்தகைய அன்பு அது. நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திலே ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்று சொல்லுவார்கள். அவை முடிந்தவுடன் அன்பு குறைந்து போய்விடும். ஆனால் மூன்றாவது இருக்கின்ற அந்த அகாப்பே என்கின்ற அந்த சொல் மிகுந்த ஆழமான அன்பை குறிக்கின்ற ஒரு சொல். இந்த அகாப்பே லவ் என்கின்ற இந்த அன்பு நிபந்தனைகள் அற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்களே, அதை குறிக்கின்ற ஒரு சொல். நிபந்தனைகள் அற்ற, எதிர்பார்ப்பு அற்ற, ஒளிவு மறைவு அற்ற அன்பை குறிக்கின்ற சொல் தான் இந்த அகாப்பே லவ். இந்த அன்பை தான் கடவுள் நம்மீது பொழிந்திருக்கிறார் என்பதை இந்த நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நிபந்தனைகள் அற்ற அன்பு, எதிர்பாராத அன்பு, ஒளிவு மறைவு அற்ற அன்பு. உபாகமம் 7ஆம் அத்தியாயத்திலே நாம் கடவுள் இஸ்ரேல் மக்களை தெரிந்து கொண்ட விதத்தை பற்றி நாம் பார்க்கலாம். உபாகமம் 7ஆம் அத்தியாயம் 7ஆம் வாக்கியத்திலே, எல்லா மக்களினங்களிலும் நீங்கள் திரளானவர்கள் என்பதனால் ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. உண்மையில் எல்லா மக்கள் இனங்களிலும் நீங்கள் சொற்பமானவர்களே. மாறாக உங்களிடம் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டு ஆண்டவர் தமது வலிமை மிகு கரத்தால் உங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்படச் செய்தார்.
ஆக கடவுள் நம் மீது வைத்த அன்பு நாம் திரளான மக்கள் அல்லது நாம் தகுதியுடையவர்கள் என்பதினால் அவர் நம் மீது அன்பு கூர்ந்து நம்மை விடுவித்து காப்பாற்றவில்லை. மாறாக எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் நம்மிடம் அன்பு கூர்ந்ததினால் கடவுள் நம் மூதாதையர்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற வளமிகு கானான் நாட்டை அவர்களுக்கு அளித்தார். ஆக கடவுள் நம்மை தெரிந்து கொண்டது அவர் நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக. இந்த அன்பு எதையும் எதிர்பார்க்காத அன்பு, நிபந்தனைகளற்ற அன்பு, ஒளிவு மறைவு அற்ற அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம் மீது மக்கள் அன்பு கூறுவார்கள். ஏனென்றால் நாம் தகுதி உடையவர்களாக இருப்போம். எப்படி ஒருவர் நம் மீது அன்பு கூறுகிறார் என்று சொன்னால் அவருக்கு சரிநிகர் பணத்திலோ பதவியிலோ பட்டத்திலோ நாம் அவருக்கு நிகராக இருப்போம். ஆகையால் அவர் நம் மீது அன்பு கூறுவார். அது நிபந்தனைகள் உடைய அன்பு. ஆனால் கடவுள் நம் மீது அன்பு கூர்ந்த விதம், நாம் அவருக்கு நிகரானவர்கள் அல்ல. அவர் பரிசுத்தர், நாம் தூய்மை அற்ற மக்கள். அவர் நிறைவுள்ளவர், நாம் குறைவானவர்கள். இப்படி அவருக்கு நிகர் நாம் இல்லை என்று சொன்னாலும் அவர் நம் மீது வைத்த அன்பினால் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை விடுவித்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துகிறார். இஸ்ரேல் மக்களுடைய வாழ்வின் அனுபவம் இதுதான். பல ஆண்டுகளாக 450 ஆண்டுகளாக அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே இருக்கிறார்கள். யாரும் அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்ததில்லை, அவர்களை விடுவித்ததும் இல்லை. ஆனால் அவர்கள் மூதாதையரின் கடவுள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் கடவுள் அவர்கள் மீது அன்பு கொண்டு எந்த விதமான நிபந்தனைகளும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்கிறார். வளமிகு கானான் நாட்டிலே குடியமர்த்துகிறார். அவர்கள் குடியமர்ந்த பின்பு தங்களை விடுவித்த கடவுளை அவர்கள் மறந்து போனாலும் பின்மாற்றம் அடைந்து போனாலும் கடவுள் தம் மக்கள் மீது வைத்த அன்பை வெளிப்படுத்தும்படி அவர்கள் பலமுறை தன்னை விட்டு அகன்று போனாலும் அவர்களை விடாமல் பின் சென்று அவர்களை தம் பக்கமாக சேர்த்து கொள்ளுகிறார். அவர்களை தம்முடைய வார்த்தையினால், தம்முடைய இறை வாக்கினர்களால், தம்முடைய அடியவர்களால் அவர்களை மனம் திரும்பும்படி செய்கிறார். பல்வேறு சிக்ஷைகளை அவர்களுக்கு தந்து தமது அன்பை அவர் வெளிப்படுத்துகிறார். இஸ்ரேல் மக்களும் அவரிடம் மனம் திரும்பி அவரிடம் அன்பிலே ஒன்றித்திருக்கிறார்கள். எனக்கு அன்பான இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த கடவுளுடைய அன்பை நாம் எண்ணி பார்த்து கடவுளோடு நாம் ஒன்றித்து வாழ அழைக்கப்படுகிறோம். அவர் எவ்விதமான நிபந்தனைகளும் இன்றி நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார். எதையும் எதிர்பார்க்காமல் நீ உள்ளபடி வா, எனக்கு அது போதும் என்று சொல்லி நம்மை சேர்த்து கொள்ள ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். நாம் அவரிடம் முழுமையான அன்பு செலுத்த ஆயத்தமாக இருக்கிறோமா? இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் கொடுத்த முதல் வாக்கே இதுதான். உன் முழு இருதயத்தோடும், உன் முழு ஆத்மாவோடும், உன் முழு மனதோடும், உன் முழு பலத்தோடும் நீ ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதுவே பிரதான கற்பனை. இந்த அன்பு கூறுதல் கட்டளைகளை கடைபிடிப்பதனால் வரும். யார் ஒருவர் கடவுள் மீது அன்பு கூர்ந்து வாழுகிறாரோ அவர் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வார். ஆகவேதான் இன்றைக்கு படிக்க கேட்ட அந்த பழைய ஏற்பாட்டு பகுதியில் கூட நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்களையும் முறைமைகளையும் படி நீங்கள் வாழுங்கள், அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டிற்கு சென்று அதை உரிமையாக்கி கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த கட்டளைகளை கடைபிடிக்கும் போது நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லுகிறார்.
4ஆம் வாக்கியத்திலே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்ட நீங்கள் இன்னும் வாழ்கிறீர்கள். இந்த கட்டளைகளை கடைபிடிக்காமல் என் மீது அன்பு கூறாமல் யாரெல்லாம் பாகாலை வழிபட்டார்களோ அவர்களெல்லாம் அழிந்து போனார்கள். ஆனால் என் மீது அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கடைபிடித்த நீங்கள் இன்றும் வாழ்கிறீர்கள். ஆகவே நீங்கள் தொடர்ந்து என் மீது அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கடைபிடியுங்கள், அப்போது நீங்கள் வாழ்வீர்கள் என்று கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு எச்சரிப்பு விடுக்கிறார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, கடவுள் மீது, கடவுளின் அன்பிலே நாம் ஒன்றித்திருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் கடவுளோடு கூட ஒன்றித்திருப்போமே ஆனால், கடவுளுடைய அன்பிலே நிலைத்திருப்போமே ஆனால், உடன் வாழ்கிற மக்கள் இடத்திலேயும் உடன் வாழ்கிற சகோதர சகோதரிகளிடத்திலேயும் நாம் அன்பில் ஒன்றித்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒருவர் சந்திக்க வருவார். நான் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பார். அப்போது கட்டளைகளை கடைபிடி என்று சொல்லுவார். அவைகளை நான் சிறு வயது முதலே நான் கடைபிடிக்கிறேன் என்று அவர் சொல்லுவார். அப்போது இயேசு கிறிஸ்து அவர் புரிந்து கொள்வதற்காக ஒரு ஓமையை சொல்லுவார். ஒரு மனிதன் எருசலேம் சென்று திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்போது கொள்ளை கும்பல் அவரை அடித்து அவரிடமிருந்த எல்லாவற்றையும் எடுத்து சென்று விட்டார்கள். அவர் குற்றுயிரும் கொலை உயிருமாக அங்கே இருந்தார். அந்த வழியாக ஒரு ஆசாரியர் சென்றார். அவரை பார்த்து அப்புறம் கடந்து சென்று விட்டார். ஒரு லேவியர் செல்லுகிறார். அவரும் அவரை பார்த்து கடந்து போய்விட்டார். ஆனால் ஒரு சமாரியர் அங்கே வருகிறார். அந்த சமாரியர் அவரை கண்டு அவருடைய காயங்களுக்கு எண்ணெய் வார்த்து திராட்சரசம் கொடுத்து அவருடைய காயங்களை கட்டி அவரை தன்னுடைய கழுதையின் மீது ஏற்றி அருகில் இருக்கிற சத்திரத்திற்கு கொண்டு போய் அங்கு இருக்கிற மேற்பார்வையாளரிடம் சிறிது பணத்தை கொடுத்து, நீ இவரை பத்திரமாக பார்த்துக்கொள், இவருக்கு ஏதாகிலும் அதிகமாக செலவானால் நான் போய் திரும்பி வருகையில் அதனை உமக்கு செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். இயேசு அவரை பார்த்து கேட்பார், இதிலே பிறன் யார் என்று சொல்லி. அவர் சமாரியர் என்று சொல்லுவார். அப்போது ஆண்டவர் இயேசு சொல்லுவார், நீயும் போய் அந்தபடியே செய் என்று சொல்லுகிறார். ஒரு ஆசாரியர் கடவுளுடைய கற்பனைகளை கடைபிடிக்க வேண்டியவர். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று பிரசங்கம் செய்யக்கூடிய அவரே உடன் வாழ்கிற அந்த சகோதரனுக்கு உதவி செய்யாமல் போகிறார். லேவியர் அவரும் கட்டளைகளை நிறைவேற்றுகின்றவர், பலிகளை செலுத்துகின்றவர். ஆனால் அவரும் அந்த கட்டளையை நிறைவேற்றாமல் போய்விடுகிறார். ஆனால் அவர்களெல்லாம் கடவுள் மீது நாங்கள் அன்பு வைத்திருக்கிறோம், கடவுளுக்கு சேவை செய்கிறோம் என்று சொல்லுகின்ற மக்கள். சமாரியர் புறம் தள்ளப்பட்ட ஒரு மனிதர், கடவுளுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் அவர்தான் கடவுளிடம் உண்மையாக அன்பு கூறுகிறவர் என்பதை உடன் வாழ்கிற இந்த சகோதரன் மீது அன்பு காட்டுவதின் வழியாக அவர் வெளிப்படுத்துகிறார். எனக்கு அன்பான இறைவனுடைய பிள்ளைகளே, நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவரில் ஒன்றித்திருக்கிறோம் என்று சொன்னால், உடன் வாழ்கின்ற சகோதர சகோதரிகளிடமும் நாம் அன்பு கூர்ந்து ஒன்றித்திருக்க வேண்டும். அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் எந்த மொழி, எந்த இனம், எந்த சாதி, எந்த நாடு, எந்த கலாச்சாரம், எந்த நம்பிக்கை உடையவர், எந்த சமயத்தை உடையவர் ஆனாலும் சரி, நம் உடன் வாழ்கிற அவரிடம் நாம் அன்பு செலுத்தி வாழ்கிற போதுதான் நாம் உண்மையில் வாழும் கடவுள் மீது அன்பு செலுத்தி வாழ்கிறோம் என்பது அர்த்தமாகும். உன்னதரிடம் அன்பில் ஒன்றித்திருத்தல், உடன் வாழ்கின்ற மனிதரோடு அன்பில் ஒன்றித்திருத்தல், உடன் படைக்கப்பட்ட படைப்புகளோடு ஒன்றித்து வாழ்வதும் நமது கடமையாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகில் வாழ்ந்த நேரத்திலும் பணியாற்றிய நேரத்திலும்
இந்த இயற்கையோடு இணைந்துதான் தன்னுடைய வாழ்வை அவர் நடத்துகிறார். தன்னுடைய பிரசங்கத்திலும் தன்னுடைய அருளுரையிலும் பல்வேறு இயற்கை காரியங்களை குறித்து எடுத்து சொல்லிதான் அவர் மக்களுக்கு உணர்த்துவார். அவர் சொல்லுகிற போது எல்லாம் ஆகாயத்து பறவைகளை கவனித்துப்பார்கள் என்று சொல்லுவார். கடுகு விதை ஓமையை பற்றி சொல்லுவார். புளித்த மாவு பற்றி சொல்லுவார். ஆடுகளை பற்றி சொல்லுவார். திராட்சை மரத்தை பற்றி சொல்லுவார். இப்படி இந்த இயற்கையோடு இணைந்துதான் தன்னுடைய வாழ்வியலை அவர் நடத்தி கொண்டிருந்தார். அவர் தன்னை பற்றி சொல்லுகிற போது கூட குருவிகளுக்கு கூடு உண்டு, நரிகளுக்கு குழிகள் உண்டு என்றுதான் சொல்லி பின்பு தனக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று அவர் சொல்லுகிறார். இப்படி இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நடத்தினார். அதையே நமக்கும் வாழ்ந்து காட்டினார். நாமும் உடன் படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த படைப்புகள் மீது அன்பு கூர்ந்து வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் இந்த உடன் படைப்புகள் மீது அன்பு கூறாமல் போகிறதுனாலே தான் அதை பற்றிய கரிசனையும் அதனை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வையும் நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். நாம் இயற்கையை பாதுகாக்க அந்த இயற்கை நம்முடைய வாழ்வையும் பாதுகாக்கும். நாம் ஒன்றை பாதுகாக்க வேண்டுமேயானால் அதன் மீது அன்பு செலுத்த வேண்டும். அதன் மீது அன்பு செலுத்துகிற போதுதான் அதனை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு வரும். இந்த இயற்கையின் மீதும் நாம் அன்பு செலுத்தி வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த இயற்கையும் கடவுளுடைய படைப்பு என்பதையும் கடவுளுடைய மாட்சிமையை இந்த இயற்கையும் வெளிப்படுத்துகிறது என்பதையும் நாம் மறந்து போய்விடக் கூடாது. மனிதன் மட்டுமே கடவுள் தனக்கு நியமித்த வழியை விட்டு அடிக்கடி வழி விலகி போகிறார். ஆனால் இந்த படைப்புகள், இயற்கை ஒருபோதும் கடவுளுடைய திட்டத்திற்கு மாறாக அவைகள் செயல்பட்டதே இல்லை. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் கடவுளின் திட்டத்தில் இந்த இயற்கை எவ்வளவு பங்கு வகிக்கிறது என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு இந்த இயற்கையை நம்முடைய சுய லாபத்திற்காக, நம்முடைய சுயத்திற்காக நாம் அதனை அதிகமாக பயன்படுத்தவும் அதனை அழிக்கவும் நாம் செயல்களை செய்கிறோம். ஆகையினால் நம்முடைய வாழ்வும் கேள்விக்குறியாகி விடுகிறது. ஒரு சிறிய எடுத்துக்காட்டு, மரங்களை நாம் அதிகமாக அழித்து வளர்ச்சி திட்டங்கள், வளர்ச்சி பணிகள் என்று நாம் சொல்லுகிறோம். இறுதியில் மரங்கள் இல்லாமல் போனதினால் நமக்கு சுவாசிக்க காற்று தட்டுப்பாடு ஏற்படுகிறது. நாம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் அதிகமாக பார்க்கிறோம். எங்கும் செல்ல வேண்டாம், நமக்கு அருகாமையில் இருக்கிற, நமது நாட்டிலே இருக்கிற டெல்லி மாகாணத்திலே நாம் போய் பார்ப்போமே ஆனால் அங்கே சுவாசிப்பதற்கு மக்கள் சிரமப்படுகிறார்கள். நுரையீரல் பிரச்சனை அவர்களுக்கு வருகிறது. ஒவ்வொருவரும் 60 வயசுக்கு மேலாக இருக்கிறவர்கள் எல்லாரும் ஆக்சிஜன் சிலிண்டரை தங்களுடைய இல்லத்திலே வாங்கி வைத்துக் கொண்டு தினமும் 2 மணி நேரம் அதை சுவாசிக்கிறார்கள். காற்று கிடைக்காமல் போய்விடுகிறது. இது எப்படி? மரங்கள் இல்லாமல் போனது. மரங்களை வளர்க்க வேண்டும், மரங்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் போனது. இறுதியில் அது நமக்கே வினையாக மாறிவிட்டது. ஆகவே நாம் கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்து அவரில் ஒன்றித்திருக்க விரும்புகிறோம். அதே போல் உடன் படைக்கப்பட்ட மனிதரிலும் அன்பு கூர்ந்து அவர்களோடு ஒன்றித்திருக்க விரும்ப வேண்டும். அதே போல இந்த இயற்கையின் மீதும் நாம் அன்பு கூர்ந்து அவற்றோடு நம்முடைய வாழ்வை ஒன்றித்துக் கொள்வோமேயானால் நம்முடைய வாழ்வு வளமான வாழ்வாக இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. இன்றைக்கு நாம் படிக்க கேட்ட அந்த நற்செய்தி பகுதி, யோவான் நற்செய்தி பகுதியிலும் ஆண்டவர் திராட்சை செடியை ஓமையாக வைத்துதான் தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தி சொல்லுகிறார். இயேசு நிபந்தனையற்ற அன்பை பற்றியும் எதிர்பாராத அன்பை பற்றியும் ஒளிவு மறைவு அற்ற அன்பை பற்றியும் தன் சீடர்களுக்கு அவர் எடுத்து சொல்லுகிறார். அப்படி எடுத்து சொல்லுகிற போதுதான் அவர் சொல்லுகிறார் 13ஆம் வாக்கியத்திலே 15-13 தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் உங்களுக்காகவும் இந்த உலகத்தின் மீது அன்பு கூர்ந்தேன் என்பதற்காகவும் உலகத்தின் மக்கள் மீது அன்பு கூர்ந்தேன் என்பதற்காகவும் என்னுடைய உயிரையே நான் கொடுக்க போகிறேன்.
இதை காட்டிலும் மிகுந்த அன்பு வேறு ஒன்றுமில்லை. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஆகையால் என் உயிரை கொடுத்தாகிலும் நான் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை நிலைநாட்டுவேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுவதின் வழியாக இந்த கடவுளின் அன்பை இயேசு கிறிஸ்து இந்த உலகுக்கு வெளிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுவார், நான் உங்களிடத்தில் எப்படி அன்பு கூர்ந்து இருக்கிறேனோ அதுபோல நீங்களும் ஒருவரோடு ஒருவர் அன்பில் வாழுங்கள், அன்பில் ஒன்றித்திருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான இறைவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கடவுளின் அன்பை உலக மக்களுக்கு எடுத்து காட்டியவர் அவர். அப்படி வாழ இன்றைக்கும் நம்மை அழைப்பு விடுக்கிறார். அது மட்டுமல்ல, ஒளிவு மறைவு அற்ற அன்புக்கு அவர் சொல்லுகிறார். பாருங்கள், இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னதென்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையரிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்து விட்டேன். ஒளிவு மறைவு அற்ற அன்பு. தந்தையிடம் கேட்ட அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஆகையால் நீங்கள் என் நண்பர்கள். என் நண்பர்களுக்காக என் உயிரை நான் கொடுக்கிறேன். இதை காட்டிலும் மேலான அன்பு வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே இதே போல் நீங்களும் ஒருவரோடு ஒருவர் அன்பு கூர்ந்து வாழுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, கடவுளின் அன்பு இன்றைக்கு நம்மை அவரோடு ஒன்றித்திருக்க அழைப்பு விடுக்கிறது. கடவுளின் அன்பு நாம் உடன் வாழ்கின்ற மக்களோடு அன்பில் ஒன்றித்திருக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுளின் அன்பு நாம் உடன் படைப்புகளோடு அன்பு கூர்ந்து வாழ, அவற்றோடு ஒன்றித்து வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த அழைப்பை ஏற்று நாம் வாழ்வோமே ஆனால் கடவுள் நாம் வாழ்கிற இந்த நாட்டிலே நம்முடைய வாழ்வை நிலை பெறச் செய்வார் என்பதிலே எவ்வித ஐயமும் இல்லை. இறையாசி நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன். நாம் நமது பற்றுறுதியை அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தின் வழியாக அறிக்கை செய்வோம். அனைவரும் இணைந்து அப்போஸ்தல விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள கடவுளை விசுவாசிக்கிறேன். ஒரே பேரான குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரி அழைத்து வைத்து பிறந்தார். பிலாத்துவின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோர் பரமண்டலத்துக்கு ஏறி சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய கடவுளுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். அவரிடத்திலிருந்து உயிரோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாக இருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீரம் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று விசுவாசிக்கிறேன். ஆமென். மீண்டுமாக கடவுளை போற்றும்படியாக நாம் அனைவரும் இணைந்து கீர்த்தனைகளுள் 217வது பாடல் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம் என்ற பாடலை சேர்ந்து பாடுவோம். கீர்த்தனை எண் 217. அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பண்பொரு ஞானம், பரம நம்பிக்கை, இன்ப விசுவாசம், இவைகளில் எல்லாம் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். என் பொருள் யாவும் மீதளித்தாலும் அன்பில்லையானால் அதில் பயனில்லை அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். துணிவுடன் உடலை சுகம் கொடுத்தாலும் பணி அன்பில்லால் பயனதில்லை அன்பே பிரதானம், சகோதர
பிரதானம். சாந்தமும் தயவும் சகல நற்குணமும் போந்த சத்தியமும் பொறுமையும் உள்ள அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். புகழிரு மாப்பு பொழிவு பொறாமை பகையனியாய பாவமும் செய்ய அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். சினமடையாது தீங்கு முன்னாது தினமழியாது தீமை செய்யாது அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். சகலமும் தாங்கும் சகலமும் நம்பும் மிகைப்பட வேண்டும் மேன்மை பெற்றோரும் அன்பே பிரதானம். சகோதர அன்பே பிரதானம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்களுக்கு தாயும் தந்தையுமானவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக இந்த வழிபாட்டு சூழலுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஆலயத்தில் வந்து ஒருமித்து உம்மை வழிபடுவதற்கு தடை இருந்தாலும் காணொளியின் வழியாக நாங்கள் மனதாலே ஒன்றிணைந்தவர்களாக ஆண்டவரே உம்முடைய வழிபாட்டிலே இணைந்து கொள்ள நீர் எங்களுக்கு அருள் பாராட்டினீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசினீர், உமக்கு தோத்திரம். ஆம் ஆண்டவரே, நீர் எங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறீர். நிபந்தனையற்ற ஒரு அன்பை, பாரபட்சமற்ற ஒரு அன்பை நீர் எங்கள் மீது செலுத்துகின்றீர். அப்படிப்பட்ட அன்பை நாங்கள் எங்களோடு கூட வாழ்கின்ற சக மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ளவும், ஆண்டவரே படைப்புகளோடு பகிர்ந்து கொள்ளவும், அனைவருமாக இந்த அன்பின் நிமித்தமாக ஐக்கியப்படவும் நீர் எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவரே, இந்த ஐக்கியத்துக்கு தடையாயிருக்கின்ற வேறுபாடுகளை நாங்கள் களைந்தவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, அன்பை வெளிப்படுத்தும் பிள்ளைகளாக நாங்கள் இந்த உலகத்திலே வாழ, இறையரசை கட்டி எழுப்பிட நீர் எங்களுக்கு அருள் புரிவீராக. ஆண்டவரே, இப்பொழுதும் இந்த அன்பிற்கு ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவரே, குறிப்பாக பல்வேறுபட்ட இடங்களிலே கைவிடப்பட்டவர்களாக, ஆண்டவரே உறவுகளினாலே வஞ்சிக்கப்பட்டவர்களாக, ஏமாற்றப்பட்டவர்களாக இந்த அன்புக்கு ஏங்கி தவிக்கும் மக்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவர் தாமே நீர் அவர்களை அன்பு கூறுகின்றீர். அப்படியாக நாங்களும் அப்படிப்பட்ட மக்களோடு எங்களை அடையாளப்படுத்தி எங்கள் அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்தவும், அதன் வழியாக ஆண்டவரே உம்முடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவும் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய நாட்டை உம்முடைய கரங்களுக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். குறிப்பாக வருகின்ற நாட்களிலே நடைபெற இருக்கின்ற குடியரசு தின விழாவுகளுக்காக, கொண்டாட்டங்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவர் தாமே சிறப்பாக அதை நடத்தி கொடுக்க வேண்டிய ஆலோசனைகளை உம்முடைய தலைவர்களுக்கு நீர் தந்திரள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த கொரோனா தொற்று காலகட்டத்திலே நாட்டின் தலைவர்களுக்கு வேண்டிய நல்ல ஆலோசனைகளை நீர் நிறைவாய் தாரும். ஆண்டவரே, இதற்காக உழைத்து கொண்டிருக்கிற அனைத்து நல் உள்ளங்களையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவர்கள், செவிலியர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை நீர் நிறைவாய் தருவீராக. ஆண்டவரே, கூடிய விரைவிலே இந்த தொற்றிலிருந்து இந்த நாடு விடுதலை அடைய நீர் கிருபை செய்தருள வேண்டுமாய் செபிக்கின்றோம். எங்களுடைய மீறுதல்களை நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம், உம்மிடத்திலே திரும்புகின்றோம். ஆண்டவர் தாமே இந்த சூழலிலிருந்து உலக மக்களை நீர் விடுவித்தருள வேண்டுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தென்னிந்திய திருச்சபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். பிரதம பேராயர் மற்றும் அனைத்து பேராயர்களுக்காக, பேராயங்களுக்காக நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய சென்னை பேராயத்துக்காக நன்றி படைக்கின்றோம். பேராயர் அவர் தம் குடும்பத்தையும் திருப்பணிகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, பேராயத்தில் திருப்பணியாற்றுகின்ற அனைத்து ஆயர்கள், திருமறை பெண்கள், நற்செய்தியாளர்கள், ஊழியர்கள், மூப்பர்கள் ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த கொரோனா காலகட்டங்களிலே திருப்பணி ஆற்றுகின்ற பொழுது முதடியார்களுக்கு வேண்டிய நிறைவான பாதுகாப்பை நீர் தந்தரள வேணுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய மூரசம்பட் குருசேகரத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி படைக்கின்றோம். குறிப்பாக இம்மானுவேல் ஆலயத்தை நம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் ஆண்டவரே, இந்த ஆலயத்தை இங்கே ஒரு சாட்சியாக நீர் வைத்திருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஆலயத்தின் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். ஏற்ற வேளையிலே அந்த தேவைகள் நிறைவடைய நீர் கிருபை செய்தரல வேணுமாய் செபிக்கிறோம். திருச்சபை மக்கள் ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்குள்ளாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். சிறியோர் முதல் முதியோர் வரை நீர்தாமே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கு வேண்டிய நிறைவான பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, குறிப்பாக உடல் நல குறைவோடு காணப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பரிகாரியாகிய கர்த்தர் என்பதை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நீர் வெளிப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் நலத்தை நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, திருமணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, பிள்ளை பேற்றுக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களுக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். அவருடைய காத்திருத்தலை அங்கீகரித்து ஏற்ற வேளையிலே அவருடைய மன விருப்பங்களை நீர் நிறைவேற்றி தந்தரள வேணுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். ஆண்டவரே, இந்த வழிபாட்டிலும் உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் இருந்தமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து ஆண்டவருடைய பாதுகாப்பு, பராமரிப்பு, வழிநடத்துதல் ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து காத்திரள வேணுமாய் நாங்கள் வேண்டுதல் செய்கின்றோம். மீண்டுமாக ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய திருக்கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். நீரே வழிநடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் வேண்டிக் கொள்ளுகிறோம் கடவுளே, ஆமேன். அனைவரும் இணைந்து ஆண்டவர் கற்பித்த இறைவேண்டலை சேர்ந்து சொல்லுவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்கள் எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமீன். இறையாசியை பெற்றுக்கொள்வோம். நம்முடைய தாயும் தந்தையும் ஆகிய கடவுளின் அன்பும், மைந்தராக இயேசு கிறிஸ்துவின் அருளும், உந்தனராகிய தூய் ஆவியாரின் இணையராத கூட்டுறவும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் நம் அன்பின் ஐக்கிய உறவோடும் என்றென்றும் நின்று நிலவுவனவாக. உங்களோடு இருப்பாராக. பேரமைதியோடே சென்று வர கடவோம். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென். அனைவருக்கும் தோத்திரம்.